ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிராஃப்ட் மேஜிக் தமிழ். இன்றைக்கி நம்ம ஸ்லைம் கூட மேக்கப் பாக்ஸில் இருக்கிற அந்த பவுடர் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது ஷேடோஸ் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் நான் வச்சுருக்கிற மேக்கப் கிட். இதில் நிறையா பவுடர் இருக்குது, ஐ ஷேடோ, லிப்ஸ்டிக், இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் நம்ம இன்றைக்கி ஒரு கலர் சூஸ் பண்ணி அதை இந்த ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்லைமே விற்றணுன்னு தான் இருந்துச்சு. அதனால் நான் இதில் கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு அதில் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஓகே, சரி வாங்க இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இங்கே ப்ளூ கலர் இருந்துச்சு. ப்ளூ கலர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் ஷாப் போனப்போ ப்ளூ கலர் ஸ்லைம் இருந்துச்சு, ஆனால் அது முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் சரி இதை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இதை ப்ளூ கலர் ஸ்லைமாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு கொஞ்சோண்டு இந்த டார்க் ப்ளூ பவுடர் இருக்கு இல்லையா, அதாவது ஷேடோ, அதை நான் போட்டு மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் அந்த ஐ ஷேடோ பவுடரை. அப்போ தான் உங்களுக்கு இதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு அதை மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம இதை ஃபர்ஸ்ட் வாங்கும்போது பர்பிள் கலரில் அவ்வளோ கிளியராக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இன்னும் அந்த வீடியோ போய் பார்க்கலன்னா பாருங்கள். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஐ பட்டன்லேயுமே தரேன். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம விளாட கிளியர் ஸ்லைம்குள்ளே நம்ம இந்த காற்றுல தானே வச்சு விளாடுவோம், ஓப்பன் ஏரில் வச்சு. அதனால நிறைய பபுள்ஸ் ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் இதோட கலர் கொஞ்சம் டல்லான மாதிரி இருக்கும். ஆனால் அது ஆக்சுவலி டல்லாகாதுங்க. அது ஏர் பபிள்ஸ் இருக்கிறனால தான் அது அப்படி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் நான் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துகிட்டு அதில் அந்த பவுடரை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ பாருங்கள், நெக்ஸ்ட் கையாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அந்த பவுடரை போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஆக்சுவலி ப்ளூ கலர் ஸ்லைம் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் நான் ஜெல்லி ஸ்லைம் தான் வாங்கினேன், அதுவுமே டார்க் ப்ளூ கலர் தான். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இந்த ப்ளூ இல்லை, ஆனால் இந்த மாதிரி ஓஷன் ப்ளூ கலரில் கிளியர் ஸ்லைம் வச்சுருந்தாங்க. ஆனால் சரி நம்ம திருப்பி வாங்கலான்னு பார்த்தா அது ஸ்டாக் காலி ஆகிடுச்சு. சரி அதுக்கப்புறம் இந்த ஸ்லைம் தான் இருந்துச்சு. சரி இதை வாங்கிட்டு நான் ரிவ்யூ போட்டிருந்தேன். நெக்ஸ்ட் பாருங்கள், இப்போ இதையுமே நான் ப்ளூ கலரில் மாற்றிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இப்போ ஃபுல்லாகவே ப்ளூ கலர் ஸ்லைமில் ஆகிடுச்சு. இது எனக்கு ஒரு மெட்டாலிக் ஃபினிஷ் மாதிரி கிடச்சிச்சு. பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடியோவில் கூட தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி டைல்ஸ்லேயும் கொஞ்சம் ஒட்டி இருந்துச்சு, அதையுமே நான் எடுத்துகிட்டு அந்த ஸ்லைம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது என்ன அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஐஷேடோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு இதை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு 3-4 நாள் கழிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துச்சு. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. சரி நம்ம கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணலான்னு வெண்ணிலா எசன்ஸ் நான் ஆட் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் இந்த ஸ்லைம் கையில் ஒட்டி ஒரு மாதிரி லிக்விடாக போயிடுச்சு. நம்ம இந்த ஐஷேடோ மிக்ஸ் பண்ணோம்ல, இந்த ப்ளூ கலர் ஸ்லைம் தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதுக்கப்புறம் சரி அதை நம்ம போரெக்ஸாவது வாங்கிட்டு அதை சரி பண்ணலான்னு பார்த்தா அடுத்த நாள் அப்படியே கட்டி மாதிரி இந்த கல்லெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி மாறிடுச்சு. ஸோ அதனால் நான் இது தூக்கி போட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் இந்த கிளியர் ஸ்லைம் இருந்துச்சுல, சரி நம்ம வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் இதுவுமே எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. அது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் காமிக்கிறேன். ஓகேவா? ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விளாண்டுட்ருக்கோம், நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட் நான் கொஞ்சம் ப்ளூ கலர் கிளிட்டர்ஸ் ஆட் பண்ணேன். நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒயிட் கலர் கிளிட்டர்ஸ் சேர்த்தாலுமே அது எல்லா கலருக்குமே சூட் ஆகும். ஓகே, ஸோ எனக்கு ஆனதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்குன்னு மிக்ஸ் பண்ண வேணாம் அப்படின்னு இல்லை. சில நேரம் நம்ம காற்றுல ரொம்ப நேரம் வச்சுருப்போம், அதனால் அது அப்படி ஆயிருக்கும். ஓகே, ஸ்லைம்னாலே நம்ம வெளியே வச்சு ரொம்ப நேரம் விளாடணும் அப்படின்னு தான் எனக்கே தோணுச்சு. எல்லாருக்குமே அதுதான் தோணும். ஸோ அதனால் ரொம்ப நேரம் வச்சு விளாண்டா அந்த ஏர் பபிள்ஸ் இருக்கிறனால அது எக்ஸ்பைரி ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக நம்ம விளாட ட்ரை பண்ணோம். ஃபேன் போடாமல் இன்னும் கொஞ்சம் விளாண்டிங்க அப்படின்னாக்கா ஸ்லைம் நீங்கள் கொஞ்சம் நிறைய நாள் வச்சுட்டு நீங்கள் விளாட ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கிளியர் ஸ்லைம் மீதி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன்ல பர்பிள் கலர், அதுவுமே எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. இப்போ அதெல்லாம் காமிச்சிட்டு சரி உங்களுக்கு இந்த வீடியோவிலே நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, அதனால் ஸ்லைம் பெரிய பாட்டிலாக நீங்கள் வாங்கி எக்ஸ்பைரி ஆகிறத விட நீங்கள் இந்த மாதிரி சின்ன பாட்டிலாக வாங்கிக்கலாம். இது 30 ருபீஸ் தான். இந்த மாதிரி வாங்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக விளாடலாம். ஆனால் விளாடும் போதே எனக்கு நல்லா ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சிது. ஓகே, இதே நம்ம பெரிய பாட்டில் 120 ரூபா அந்த மாதிரி வாங்கி எக்ஸ்பைரி ஆகிறத விட இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கலாம். ஓகே, அண்ட் இந்த ஸ்லைம் நான் மிக்ஸ் பண்ணி விளாடும் போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு ஸ்லைம் கன்சிஸ்டன்சி எல்லாமே.
பாருங்க, நான் அந்த வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணது தான் தப்பு அப்படின்னு நினச்சேன். அந்த ப்ளூ கலர் ஸ்லைமில் ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ளூ கலர் ஸ்லைம் தான் சீக்கிரம் அந்த எக்ஸ்பைரி ஆகி அது ஒரு மாதிரி கல் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மேலே தான் தப்பு அப்படின்னு நினச்சிட்டு சரி இதை வச்சுட்டு விளாடலாம் அப்படின்னு பார்த்தா இதுவுமே என்னால் விளாட முடிஞ்சிச்சு. ஆனால் அடுத்த நாளே அந்த இன்னொரு கிளியர் ஸ்லைம் இருந்துச்சுல நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சோம், அதுவுமே வந்துட்டு எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கிளியர் ஸ்லைமில் நான் கொஞ்சம் ஏரியல் பவுடரை தண்ணியில் டிசால்வ் பண்ணிவிட்டு ஆக்டிவேட்டர் மாதிரி வச்சு யூஸ் பண்ணேன். அதே ஸ்லைம் வந்துச்சு, அதே கிளியர் ஸ்லைம் வந்துச்சு. ஆனால் நான் ஆக்டிவேட்டர் ரொம்ப ஆட் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அது ஒரு மாதிரி கல் மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, சரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் எல்லோரும் வீட்டிலேயே சேஃபாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.